வணக்கம், நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க சைனசைட்டிஸ், வீசிங் இதற்கு எந்த மாதிரியான சித்த மருந்துகள் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. இப்போ சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நம்ம முகத்தில் சைனஸ் அப்படின்ற கேவிட்டிஸ் எல்லாமே இருக்குது. காற்று அறைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காற்று அறைகள் அப்படின்றது நம்ம முகத்தில் ஸ்கல், அதாவது மண்டை ஓட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மூளையை பாதுகாக்கிறதுக்காக இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதில் வந்து நேச்சுரலாக வந்து ஏர் இருந்துச்சு அப்படின்னா நார்மலாக இருக்கும். இதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதனால் ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆகுது, அதாவது திரவங்கள் வந்து அதில் தேங்க ஆரம்பிக்குது அப்படின்னும் பொழுது தான் இதில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு சைனசைட்டிஸ் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படுது. பெரும்பாலான மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது. குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்லி இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது. தலை வந்து ரொம்ப பாரமாக இருக்கும். அது முன்னேற்றியில் அதிகமான வலி சொல்லுவாங்க. இந்த புருவங்கள் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இந்த இடத்துல. ஏன்னா அங்கே தான் ஃப்ராண்டல் சைனஸ் அப்படின்ற ஒரு ஏர் கேவிட்டி இருக்குது. இதில் ஃப்ளூயிட் சேரும்பொழுது தான் அதிகமான வலி, முன்னேற்றியில் வலி இருக்கிறது, கண்கள் எல்லாம் தெரிச்சு போகிற மாதிரி, பின்மண்டையில் வலி இருக்கிறது, கண்கள் சிவந்து அடிக்கடி தண்ணி வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு மூக்கோட 2 பகுதியில் மேக்ஸிலரி சைனஸ், எத்மாடல் சைனஸ் இது எல்லாமே இருக்குது. இதுலேயுமே வந்து ஃப்ளூயிட் அக்குமுலேட் ஆகுது, இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னும் பொழுது தான் அதிகமான சிரமத்தை வந்து நமக்கு கொடுக்குது. காலையில் எந்திரிச்சுனே அடிக்கடி தும்முறது, முகம் வந்து வீங்கி போய் சிவந்து இருக்கிறது, கண்களில் வந்து சிவந்து தண்ணி வர்றது, மூக்கில் கொஞ்சம் குனிஞ்சாவே தண்ணியாக கொட்டுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சைனசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடியது. அதே மாதிரி பார்த்தோம்னா வீசிங்கும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நாள் ஆஸ்மா இருக்குது அப்படின்றவங்க, இல்லை COPD அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த வீசிங் அப்படின்ற இழுப்பு நோய் வந்து இருக்குது. அதாவது ஏர் பேசேஜில் நம்மளுடைய நுரையீரலுக்கு காற்று செல்லக்கூடிய பாதைகள்லையோ, நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பைகள், ஏர் சாக் அப்படின்னு சொல்லுவோம், இங்கே ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னும்போது தான் வீசிங். நம்மளால் ஃப்ரீயாகவே மூச்சு விட முடியல, ரொம்ப இழுத்து மூச்சு விடுற மாதிரி இருக்குது. மூச்சு விடும்போதும் கருன்னு ஒரு சவுண்டோ, இல்லை ஒரு மாதிரியான ஒரு கீச்சுன்னு அப்படின்னு ஒரு சவுண்டு வர்றது, சிரமப்பட்டு மூச்சு விடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் பார்த்தோம்னா கையில் எப்போவுமே பஃப் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. எந்த டைமில் எனக்கு வந்து வீசிங் வருதுன்னே தெரியாது. ஏதாவது ட்ராவல் பண்ணும்போது வீசிங் வரலாம், இல்லை ஏதாவது டென்ஷன் ஆகும் பொழுதோ, இல்லை ஏதாவது ஒரு அக்கேஷனில் எனக்கு வந்து வீசிங் வந்துடும், அதனால் எப்போவுமே நான் பஃப் கையிலே வச்சுருப்பேன், ஹேண்ட்பேக்கில் எப்பவும் பஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சைனசைட்டிஸாக இருக்கட்டும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்மா இருக்குது அப்படின்றவங்களுக்கு சித்த மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லாமல் முழுமையான தீர்வுகள் இருக்குது. அதாவது உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, குளிர்ந்த உணவுகள், கபத்தை உண்டாக்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் நீச்செடுத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்தாவே எனக்கு வந்து கபம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. முள்ளங்கி சாப்பிட்டாவோ, இல்லை அடுத்து வந்து நூக்கோல் சாப்பிட்றேன், இல்லை சொரக்காய் சாப்பிட்றேன், இந்த மாதிரி புடலங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்தாவே எனக்கு வந்து வீசிங் நிறைய வருது, அதை பார்த்தாலே எனக்கு வீசிங் வந்துடும், நல்லா ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டஸ்ட் ஏதாவது படும்போதோ, இல்லை பொல்யூஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போதோ, இந்த மாதிரியான காரணங்களால் வீசிங் நிறைய பேருக்கு வருது. ஏன்னா உடலில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னும் பொழுது தான் இந்த வீசிங் பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. இந்த மாதிரி இருக்கும்பொழுது எந்த வேலையுமே செய்ய முடியாமல் உடல் முழுவதுமே ஒரு அசதி இருக்கிற மாதிரி, தொடர்ந்து தும்மிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற எனர்ஜி எல்லாமே போயிட்டு ரொம்ப டயர்டான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த கபம் சார்ந்த நோய்கள் அனைத்திற்குமே நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள், சஞ்சீவி மருந்துகளே நிறைய இருக்குது. இப்போ இதற்கு முக்கியமாக வந்து பார்த்தோம்னா புற மருந்து சிகிச்சைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது புகை மருத்துவம் இதுக்கு சிறந்ததாக இருக்கும். நிறைய பேருக்கு நான் இந்த ஐடியாவை சொல்லியிருக்கேன். விரலி மஞ்சள் நல்லெண்ணெய் தீபம் இருக்குது இல்லைங்களா, அந்த விளக்கில் சுட்டு வரக்கூடிய புகையை நம்ம வந்து இன்ஹேல் பண்ணணும். சைனசைட்டிஸ் இருக்குது, முக்கியமாக நேசல் பாலிப் ஒரு சிலருக்கு இருக்கும், மூக்கில் வந்து சதை வளர்ந்துருக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் புகையை நல்லா இன்ஹேல் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். அதே மாதிரி மிளகு புகையை நம்ம வந்து சுவாசிக்கலாம். மிளகு புகை அப்படின்னு சொல்கிறது ஒரு சின்ன குண்டூசிலையோ இல்லை சேஃப்டி பின்லையோ நம்ம வந்து மிளகை நல்லா குத்திட்டு அதை வந்து தீபத்தில் காமிச்சு அந்த புகையை வந்து இன்ஹேல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டைம் நமக்கு வந்து ரொம்ப சிவியராக இருக்குது, நம்மளால் சுவாசிக்க முடியல அப்படிங்கும்போது லைட்டாக நம்ம வந்து இன்ஹேல் பண்ணிட்டு வரலாம். இது எல்லாமே அந்த காலத்தில் நம்ம வீடுகளில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியது தான். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கண்டங்கத்திரின்னு சொல்லக்கூடிய மூலிகை. கண்டங்கத்திரி பேர்லேயே இருக்குது, கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கப நோய்களையும் கத்திரிக்கக்கூடியது, அதனால தான் கண்டங்கத்திரி அப்படின்னு பெயர் வந்துச்சு. இதில் லேகியமாகவோ குடிநீராகவோ நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி மிளகு கற்பம் சிறந்த ஒரு கற்பமான ஒரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். அதாவது எதற்கு அப்படின்னா
நுரையீரல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்குமே இந்த மிளகு கற்பம் அப்படின்றது மிக மிக சிறந்த ஒரு மருந்து. அதாவது மிளகை நல்ல தரமான கெட்டி மிளகை எடுத்துட்டு உத்தாமணி சாரில் நம்ம வந்து ஊற வச்சுட்டு அது உலர்த்தணும். இதே மாதிரி 5 முறையோ 10 முறையோ நம்ம செஞ்சுட்டு ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுக்கு ஏற்ற அளவுக்கு இதை வந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மிளகாய் சேர்த்து சாப்பிடணும். இந்த கற்ப முறை அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். அந்த முறைப்படி இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிளினிக்லேயே இது வந்து ஒரு சிறந்த மருந்தாக இந்த மிளகு கற்பத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதை பயன்படுத்தும் பொழுது நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த ஏர் பேசேஜில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிட்ஸ், அதாவது அந்த சளி ஸ்பூட்டம் சொல்லுவோம், இன்னும் ஒரு சிலருக்கு கோழை மாதிரி வெளியில் வரும். ஸோ இப்போ வாய் வழியாக ஒரு சிலர் துப்புவாங்க, இல்லை மோஷன்லேயும் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இந்த மிளகு கற்பம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னும் போது ஒரு மண்டலம் அளவு எடுத்தாங்க அப்படின்னாவே சுவாசம் சார்ந்த நோய்கள் பக்கத்தில் கூட எட்டி பார்க்காது, அந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஸோ வாரம் 2-3 முறை நம்ம வந்து ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே ஸோ நுரையீரல் அந்த பிரச்சனைகளோ, தலையில் அதிகமாக நீர் கோத்திருக்கு, சைனசைட்டிஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு சிறந்த முறையாக இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா ஆடாதோடை. ஆடாதோடைக்கு பாடாத நாவும் பாடும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. இதற்கு இந்த ஆடாதோடைய மணப்பாக நம்ம செஞ்சு கொடுத்துட்டு வரலாம். மணப்பாக அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, ஆடாதோட இலை சாறு இருக்குது இல்லைங்களா, இந்த இலை சாரோட தேன் கற்கண்டு எல்லாமே சேர்த்து சிரப் மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். இதையுமே குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இது எல்லாமே கபத்தை விரட்டக்கூடிய சிறந்த மருந்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு மருந்து என்னென்னா, நுரையீரலை பலப்படுத்துவதற்கு நுரையீரல் சார்ந்த எந்த நோய்களுக்குமே, அது வந்து வீசிங்காக இருக்கட்டும், ஆஸ்மாவாக இருக்கட்டும், சிஓபிடியாக இருக்கட்டும், இல்லை லங்கில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தா ப்ளூரல் எஃபிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி எந்த கண்டிஷன் இருந்தாலுமே பவழம் ஒரு சிறந்த மருந்தாக நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த பவழ பற்பமாக செய்து சிறந்த ஒரு அனுமானத்தோடு அதை எடுத்துட்டோம் அப்படின்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுமே குணமாகும். நம்மளோட கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக இந்த பவழ பற்பம் அப்படின்றது, அதாவது பேஷண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அதோட அனுமானம் அப்படின்றது வேறுபடும், அதோட அளவுகளும் வேறுபடும். இதை வந்து நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நுரையீரல் சார்ந்து கபம் சார்ந்து வரக்கூடிய இந்த சைனசைட்டிஸ், வீசிங், ஆஸ்மா, இந்த நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லாத முழுமையான தீர்வுகள் இருக்குது. நன்றி.